வீட்டுக்குள்ளேயே பத்திரமா வச்சுட்டு இருக்க குழந்தை திடீர்னு மழையில் நனைய வைக்கிறீங்கன்னு வைங்களேன். மழையில் நனைஞ்சுன்னா என்ன வரும்? தும்மல். ஏன்டா மழையில் நனைதா தும்மல் வருதுன்னு திட்டுறது. பண்ணக்கூடாத தப்பெல்லாம் பண்ணிட்டு மழையில் நனைஞ்சு சளி பிடிச்சுமாமா. என்னங்க அதுக்குன்னே நம்ம தான் தப்பே பண்ண தெரியாம நம்ம தான் எல்லா தப்பும் பண்ணுவேன். சாப்பிட்றது தப்பு, குடிக்கிறது தப்பு. நான் தண்ணி குடிக்கிறது சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ சாராயம் குடிக்கிறது, பீடி குடிக்கிறது, ஏகப்பட்ட குடிச்சிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அது அந்த குப்பைகள் எல்லாமே உள்ளுக்குள்ள இருக்கிறத வெளியேற்றுறதுக்காக தும்மல் வருது. அதுவுமே எப்போ வரும்னா நம்மளோட எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், உயிரின் குரல்னு சொல்லிட்டு. அதுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்க எல்லாத்துக்கும் வணக்கம். மறுபடியும் நான் ஏற்கனவே முதலே சொல்லிட்டு அப்படின்னு கேட்குறீங்க. இப்போது என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னா, இப்போது ஊரெல்லாமே வந்து தும்மல், இருமல், சளி, தொண்டைவலி அது சும்மா பயங்கரமாக பீதியில் இருக்காங்க. அப்போ தும்மல்னா என்ன, சளினா என்ன, இருமல்னா என்ன, அப்படின்னா என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து தும்மல்னா என்னன்னு பார்க்க போகிறோம். அது ஏன் வருது, எப்போ வருது, அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படிங்கும்போது இப்போது எப்பப்பெல்லாம் தும்மல் வரும் அப்படின்னா, காலையில் டைம் வரும். அடுத்து எங்கேயும் கூட்டிகிட்டு இருக்கீங்க. ஏன்னா இப்போ ஜென்ரலாகவே லேடிஸ் தான் வீடு கூட்டுறாங்க அப்படின்னு இருந்துச்சு முதல்ல. இப்போ யாரை பார்த்தாலும் வீடு கூட்டுறது, தெருவை கூட்டுறது, அதை கூட்டுறது, இதை கூட்டுறது எல்லாமே கூட்டிகிட்டு தான் இருக்கும். அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே தும்மல் வரதான் செய்யுது. டஸ்ட் அலர்ஜின்னு வேறு பேர் வச்சு அது பயங்கரமாக பீதி அதுன்னு ஆயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது இப்போ தும்மல் எப்பப்போ வரும், ஏன் வருது, முதல்ல ஏன் வருதுன்னு பார்த்தோம்னா ரெண்டே காரணத்துக்காக தான் வருது. ஒன்று, உடம்புக்குள்ளே தேவையில்லாத ஒரு அந்நிய பொருள், ஒரு ஃபாரின் பாடி உள்ளே வருதுன்னா அதை ரெசிஸ்ட் பண்ணுறதுக்காக, அதாவது அதை எதிர்த்து சண்டை போடுறதுக்காக முதல்ல தும்மல் வருது. அப்படி எதிர்த்து சண்டை போடணும்னா நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாகவும் இல்லை தேவைக்கும் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் எதிர்த்து சண்டை போட முடியும். அப்படி எதிர்த்து சண்டை போட முடியல அப்படின்னா உள்ளுக்குள்ளே போன குப்பையை, ஏற்கனவே தேங்கி இருக்க குப்பை, அதாவது இப்போ வெளியிலேருந்து புதுசாக வந்த குப்பையோ இல்லை ஏற்கனவே நம்ம தான் தப்பே பண்ண தெரியாம நம்ம தான் எல்லா தப்பும் பண்ணுவேன். சாப்பிட்றது தப்பு, குடிக்கிறது தப்பு. நான் தண்ணி குடிக்கிறது சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ சாராயம் குடிக்கிறது, பீடி குடிக்கிறது, ஏகப்பட்ட குடிச்சிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அது அந்த குப்பைகள் எல்லாமே உள்ளுக்குள்ள இருக்கிறத வெளியேற்றுறதுக்காக தும்மல் வருது. அதுவுமே எப்போ வரும்னா நம்மளோட எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்போது. ஸோ இப்போது தும்மல் எப்போ வரும்னா எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்போது வரும். இப்போ எதிர்ப்பு சக்தி எப்போ அதிகமாகும் அப்படின்னா ஒரு 3 காரணம். ஒன்று, நம்மளோட நல்ல வாழ்க்கை முறையில் இருக்கும் அப்படின்னாலும், இல்லை நல்ல ஒரு மருத்துவ முறையை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய ஆற்றல்கள்னால உள்ளுக்குள்ள நல்ல ஆற்றல்கள் கிரகிக்கப்பட்டு உள்ளுக்குள்ள இருக்க நல்ல சக்தி உள்ள போச்சுன்னா கெட்டது வெளியே. எக்ஸாம்பிள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, சும்மா வீட்டுக்குள்ளேயே பத்திரமா வச்சுட்டு இருக்க குழந்தை திடீர்னு மழையில் நனைய வைக்கிறீங்கன்னு வைங்களேன். மழையில் நனைஞ்சுன்னா என்ன வரும்? தும்மல். ஏன்டா மழையில் நனைதா தும்மல் வருதுன்னு திட்டுறது. பண்ணக்கூடாத தப்பெல்லாம் பண்ணிட்டு மழையில் நனைஞ்சு சளி பிடிச்சுமாமா. இல்லை என்னங்க அந்த முறையில் தான் வந்து தும்மல் வர்றது. தும்மல் இந்தந்த டைமில் தான் தும்மல் வரும், இல்லை என்னென்ன காரணத்துக்காக தான் தும்மல் வரும். வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா உங்களோட கேள்விகளை கேட்கலாம். சார், இப்போது குப்பை உள்ளே போகுதுன்னு சொல்கிறீங்க. அந்த குப்பை எப்படி உள்ளே போகுது, அதை எப்படி வந்து நம்ம உடல் வெளியே தள்ளுது? டஸ்ட்டு உள்ளுக்குள்ளே போகிறது தான். அதாவது இப்போது ஒரு வீடு கூட்டுறோம்னா ஒரு சின்ன சின்ன தூசிகள் உள்ளே போகலாம். இல்லை வேலை செய்கிறோம், ஒரு மில்லில் வேலை செய்கிறோம் அப்படின்னா மில்லில் இருக்கக்கூடிய குப்பைகள் உள்ளே போகலாம். ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்க பஸ்ஸில் இருக்கும்போது அந்த புகாதுன்னு ஏகப்பட்ட டஸ்ட்டுக்கு நம்ம என்ன ஊரில் என்ன பஞ்சமாக என்ன அதெல்லாம் உள்ளே போகுது இல்லைங்களா. அதே உள்ளே போகிறது இதெல்லாம் தான் உள்ளே போகிறது. இது இல்லாமல் கிருமிகள் அதுன்னு எல்லாமே உள்ளே போகுது. அப்படின்னா அந்த கிருமிகளாக இருக்கட்டும், இல்லை குப்பை, எந்த விதமான குப்பைகளாக இருக்கட்டும், தேவையில்லாதது உள்ள நம்ம உடம்புக்கு சம்மந்தம் இல்லாத எந்த ஒன்று உள்ளே போனாலும் அது குப்பை தான் உடம்புக்கு. அப்படி உள்ளே போகும்போது எப்படி உடம்பு தடுக்குதுன்னா, முதல்ல எல்லாத்து மூக்குக்குள்ளேயும் கொஞ்சம் கண்ணாடி எடுத்து நல்லா உத்து பார்த்தீங்கன்னா என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடி தெரியும். முன்னாடி அந்த முடி எதுக்கு இருக்குன்னா, கொஞ்சம் சாலிடான ஒரு திட அடிப்படையிலான கழிவுகள் உள்ளுக்குள்ளே போகுதுன்னா அந்த முடியில தடுத்து கீழே விழுந்துடும். அதையும் மீறி அதுக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன துகள்கள் இருக்கிறது உள்ள போகுதுன்னா, இந்த இடத்துல சைனஸ் கிளாண்ட் ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அது எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஈரமாக இருக்கும். நீங்களே நல்லா டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ வெறுங்கையால் மண்ணை தொட்டிங்கன்னா ஒட்டாது. இதே ஈரக்கையால் தொட்டிங்கன்னா மண்ணோட சேர்த்து என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே ஒட்டும். அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே போய் அந்த சைனஸ் கிளாண்டில் ஒட்டிக்கும். அதையும் மீறி உள்ளே போகுதுன்னா இப்போ தொண்டைக்குள்ளேயோ அந்த அங்கே போய் ஜாயினில் போய் தொண்டை வழியாக கீழே இறங்கும் போது நம்மளோட உடம்போட எதிர்ப்பு சக்தி என்ன பண்ணுன்னா ஒயிட் பிளட் செல்ஸ் வச்சு அந்த குப்பையை அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணிடும். அப்படிங்கும்போது இந்த கவர் பண்ணது தான் வந்து சளியாக வெளியே வருது. அதை இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வந்தது எல்லாமே அங்கங்கே தேங்கி இருக்கு இல்லைங்களா. உடனே எதிர்ப்பு சக்தி அதிகமாச்சுன்னா உடனே வெளியே தெளிடும். அது இதே முக்கியமான பிரச்சனையாச்சுன்னா உடனே அதுக்காக வந்து வெளியே தெளிடும். இல்லை அப்புறமேல் பார்த்துக்கலாம், வேற ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னா இப்போ நீங்களே துவைக்கும்போது சமைக்க முடியாது, சமைக்கும்போது துவைக்க முடியாது. அது மாதிரி இல்லை வேற ஒரு வேலையை பார்க்கும்போது இன்னொரு வேலை பார்க்க முடியாதுங்கிறதுனால இப்போ முக்கியமான கழிவுகள் பொருட்கள் உள்ள வந்து அதனால மிகப்பெரிய ஆபத்து உடம்புக்கு இருக்குன்னா மட்டும் உடனே சரி பண்ணும். அப்படி இல்லை அப்படின்னா எப்போ எதிர்ப்பு சக்தி தேவைக்கும் அதிகமாக இருக்கோ அப்போ வெளியேற்றணும். எப்படி வெளியேற்றணும்னா அப்போ தான் வந்து இப்போ தூங்கி இருக்கும்போது தூக்கத்தினால கிடைக்கக்கூடிய ஆற்றல், இந்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை முறையினால
வரக்கூடிய ஆற்றல், அடுத்துல நல்ல வாழ்க்கை நல்ல மருத்துவ முறையினால் வரக்கூடிய ஆற்றல், அது நம்ம ஏற்கனவே பிரபஞ்சத்துலேருந்து ஏற்கனவே 3 இது பார்த்தோம் இல்லைங்களா. அந்த மாதிரி எனர்ஜி எப்போ அதிகமாகுதோ அப்போ வந்து உங்களோட எதிர்சக்தி அதிகமாகும், உள்ளுக்குள்ள இருக்க கழிவுகளை உடம்பு வெளியேற்றும். எல்லாமே தும்மல் பற்றியெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். ஆனால் என்னடா தும்மல் வர்றதுக்கு எதிர்சக்தி அதிகப்படுத்துறதுக்கு இந்த நல்ல வாழ்க்கை முறை, நல்ல மருத்துவ முறை, பிரபஞ்சம் அதுன்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஒரு முடிக்காமல் ஏதோ பாதியில் விட்டுட்டு போன மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அதனால் அடுத்த வீடியோவில் வாழ்க்கை முறையில் என்னென்னலாம், வாழ்க்கை முறைனா என்னென்ன நம்ம ஃபாலோ பண்ணணும், மனதளவில் என்னென்ன ஃபாலோ பண்ணணும், வாழ்க்கை முறைனாவே மனம் உடல் எல்லாம் சேர்ந்து வரும். உடல் அளவில் மனதளவில் என்னென்ன நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிறத அடுத்தடுத்தனையாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்படிக்கு உங்களுக்கு சித்தார்த்தன். தேங்க்யூ ஸோ மச்.